அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி எங்கள் இடத்துல லஞ்ச் முருங்கைக்காய் கூட்டு பண்ணியிருக்கோம். முருங்கைக்காய் இந்த மாதிரி பீஸாக அந்த மாதிரி நறுக்கிட்டு ஒரு ஆவி வேக வச்சுக்கணும். வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சாம்பார் பொடி, உப்பு, பெருங்காய பொடி எல்லாம் போட்டு திருப்பி வேக வச்சுக்கணும். வேக வச்சதில் பருப்பு வேக வச்சு பருப்பு கொஞ்சம் போட்டு தேங்காய், ஜீரகம் எல்லாம் அரைச்சி விட்டு பண்ணியிருக்கோம். பருப்பு ரசம் வச்சுருக்கோம். தக்காளி பழம் போட்டு பருப்பு ரசம், போண்டா போட்டிருக்கோம், வாழைப்பூ போண்டா. பொடி பொடி பொடியா